ஹலோ காய்ஸ், இன்னைக்கு டொமேட்டோ செடி பார்த்துட்ருக்கோம். அது கொஞ்சம் பழுத்துருக்கு. இது வந்து சின்ன டொமேட்டோ தான், கொஞ்சம் நல்லா பழுத்துருக்கு. பிரான்ச்சில் வந்து நல்லா பழுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு சில்லி பார்க்கலாம். சில்லியும் ஒரு 2-3 பழுத்துருக்கு. தெரியுதா? சில்லியும் பழுத்துருக்கு. அப்புறம் இந்த சில்லியும் பழுத்துருக்கு. ஹலோ காய்ஸ், இன்னைக்கு பார்ட் 2 பார்க்க போகிறோம் நம்ம கார்டன். ஃபர்ஸ்ட்டு சீத்தாப்பழம் பார்க்கலாம். இது சின்ன செடி தான். இப்போ ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வச்சது இது. ஆனால் ஒரு 4-5 பழம் தான் வந்திருக்கு. பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். இது வந்து அந்த பூஜை எல்லாம் போடுவாங்க, அந்த பூசணி எல்லாம். இது மேலே வந்து ஒயிட்டாக இருக்குல்ல, அந்த பூசணி. இது 2 பூ வந்திருக்கு. நாளைக்கு 1 வரும். குட்டீஸாக வந்துருக்கு. பெருசாக வரும் பூ, சின்னதாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் போகலாம். இந்த பூ வந்து சின்ன வயசுல இங்கே தான் இருக்குது. எனக்கு பேர் தெரியாது. நிறைய பூ இருக்கும். ஆனால் இந்த சாமிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் கோயிலுக்கு. ஃபோக்கஸ் காட்டுற ஏதாச்சும் பேர் தெரிய கமெண்ட் பண்ணுங்கள்.